நேர்ல வந்து என்கிட்ட பேக்கிங் கத்துக்கணும்னு ஆசையா இருக்கா? ஜூன் 12, 13, 14 ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் கிளாஸ் இருக்கு. பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்லி பேக்கிங் கிளாஸ். அதுல குக்கீஸ், ப்ரௌனிஸ், டோனட்ஸ், பெர்லினர்ஸ், ஸ்டஃப்ட் பன்ஸ் அண்ட் கப் கேக்ஸும் இருக்கு. ரொம்ப டெலிஷியஸான சாக்லேட் கப் கேக். அது ஒரு சின்ன ஸ்டெப் உங்களுக்கு காட்டுறேன். அது ஆக்சுவலி எப்படி பண்றதுன்னு நீங்க நேர்ல கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணி வந்து கத்துக்கலாம். இந்த சாக்லேட் கப் கேக் செம்ம சாஃப்டா வந்திருக்கு. இதை நம்ம ஃப்ராஸ்ட் பண்ணலாம்.